அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. பொருள்: எப்படி என்னும் அகரம் எழுத்துகளுக்கெல்லாம் முதன்மையாக விளங்குகிறதோ அதுபோல் இந்த உலகத்தையும் உயிர்களையும் படைத்த இறைவன் நமக்கெல்லாம் முதன்மையாக விளங்குகிறான். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். பொருள்: தூய அறிவின் வடிவான இறைவனின் தூய பாதங்களை தொட்டு வணங்காதவன் இவ்வுலகத்தில் 1000 கற்றும் அதனால் பெரும் பயன் என்ன? 1. கற்றதனால் கல்வி கற்றும். 2. ஆய பயனென்கொல் அதனால் பெரும் பயன் என்ன? 3. வாலறிவன் தூய அறிவு வடிவான இறைவன். 4. நற்றாள் இறைவனின் தூய பாதங்களை. 5. தொழார் தொழவில்லை என்றால். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார். பொருள்: மலர் போன்ற நம் உள்ளத்தில் குடியிருக்கும் இறைவனின் பாதத்தை வணங்கினோர் இவ்வுலகில் புகழ் பெற்று நீண்ட காலம் வாழ்வர். 1. மலர்மிசை மலர் மேலே. 2. ஏகினான் சென்று குடியிருத்தல். 3. மானடி இறைவனின் பாதங்கள். 4. நிலமிசை நிலத்தின் மேலே. 5. நீடு வாழ்வார் நீண்ட காலம் வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொருள்: எந்த விருப்பும் வெறுப்பும் இல்லாத தூய உள்ளங்கொண்ட இறைவன் பாதத்தை சரணடைந்தோர்க்கு இந்த உலகத்தில் எந்த துன்பமும் இல்லை. 1. வேண்டுதல் வேண்டாமை எந்த விருப்பும் வெறுப்பும். 2. இலானடி இறைவன் பாதங்கள். 3. யாண்டும் எந்த இடத்திலும். 4. இடும்பை இல துன்பம் இல்லை. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன். பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொருள்: இறைவனின் புகழ் உணர்ந்து மெய் அன்போடு வாழ்வோர்க்கு அறியாமையால் வரும் நல் வினை தீவினை இவை அகன்று வாழ்வர். 1. இருள் சேர் அறியாமையால் வரும். 2. இருவினையும் நல்வினை தீவினை. 3. இறைவன் பொருள் இறைவன் அருமை உணர்ந்து. 4. புகழ் புரிந்தார் மாட்டு விரும்பி புகழ் பாடினோர். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடுவாழ்வார். பொருள்: ஐம்புலன்களாகிய மெய், கண், வாய், மூக்கு, காது இவைகளால் ஏற்படும் தீய ஆசைகளை அறுத்த இறைவனின் பொய்யற்ற ஒழுக்க நெறி நின்றோர் இவ்வுலகில் நீடூடி வாழ்வார். 1. பொறிவாயில் ஐம்பொறிகளாகிய கண், மூக்கு, வாய், காது, மெய்வாயிலாக. 2. ஐந்தவித்தான் தீய ஆசைகளை அறுத்த இறைவன். 3. பொய்த்தீர் ஒழுக்க பொய் இல்லாத ஒழுக்கம். 4. நெறி நின்றார் அதன் வழி நிற்பவர். தனக்கோவமே இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பொருள்: இறைவனோடு தன்னை ஒப்பிட இயலாது என்று உணர்ந்து அவன் திருவடி சேர்ந்தவரைத் தவிர மற்றவர்களின் மனக்கவலை போக்குவது கடினமான ஒன்று. 1. தனக்கு உவமை தன்னுடன் ஒப்பிட. 2. இல்லாதான் ஒப்பீட்டிற்கு அப்பாற்பட்டவனாகிய இறைவன். 3. தாழ் சேர்ந்தார் இறைவன் பாதங்களை சரணடைந்தார். 4. அல்லால் மற்றவர்க்கு. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. பொருள்: அறம் என்னும் நல்ல குணங்களின் கடலாக விளங்கும் இறைவன் அடி சேர்ந்தாரை தவிர மற்றவர்கள் பிற துன்பக் கடலை நீந்துவது கடினமான ஒன்று. 1. அறவாழி அறம் என்னும் நற்குணங்களின் கடல். 2. அந்தணன் தாழ் சேர்ந்தார் இறைவனின் பாதங்களை பற்றிக் கொண்ட. 3. அல்லால் மற்றவர்களின். 4. பிறவாழி பிற துன்பக் கடலை. 5. நீந்தல் அரிது நீந்துவது கடினம். கோளில் பொறியின் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்கா தலை. பொருள்: 8 தூய நற்குணங்களை உடைய இறைவனுக்கு தலை வணங்காதவன் ஐம்பொறிகளாகிய கண், மூக்கு, வாய், காது, மேயிருந்தும் அவை இயங்காமல் வாழ்கிறான். 1. கோளில் பொறியின் ஐம்பொறிகள் கண், காது, மூக்கு, வாய், மேயிருந்தும் அவை இயங்காமல். 2. குணமிலவே பயனற்றதாக. 3. என்குணத்தான் 8 தூய குணங்கள் உடைய இறைவன். 4. தாளை இறைவன் பாதத்தை. 5. வணங்கா தலை தலை வணங்காதவன். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார்.
பொருள் இறைவனடி சேர்ந்தோர் இந்த வாழ்க்கை என்னும் கடலை எளிதில் கடந்து செல்வர், இறைவனடி சேராதார் அதை கடக்க சிரமப்படுவர். 1. பிறவி பெருங்கடல் இந்த வாழ்க்கை என்னும் பெருங்கடல். 2. நீந்துவர் இறைவன் பாதத்தை சேர்ந்தார் எளிதில் நீந்துவர். 3. நீந்தார் நீந்த இயலாமல் தவிப்பவர். 4. இறைவனடி சேராதார் இறைவன் பாதத்தை வணங்காதார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.